அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிசியிலிருந்து சில முக்கியமான அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ டிஎன்பிசி குரூப் 4 ரிசல்ட் குறித்த அப்டேட் தாங்க இது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த டிஎன்பிசி குரூப் 4 ரிசல்ட் வெளியாக தாமதமாகுமா? ஸோ டிஎன்பிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல்ரெடி இந்த மாத இறுதியிலே வெளியாக இருந்த ஃபீல்டு சர்வேயர் இந்த போஸ்டிங்க்கான ரிசல்ட் வெளியாவதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தாமதம் ஆகலை. என்ன ரீசன் அப்படின்னாக்க அதுக்கான ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று இப்போ பரவிட்டுருக்கு. ஸோ அந்த பத்திரிகை செய்தி அடிப்படையில் என்ன சொல்லியிருக்காங்க அந்த நியூஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க டிஎன்பிசியில் ஸ்கேனிங் மிஷின் வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு தவறுதலாக அதிகப்படியான மார்க்லாம் வழங்கியிருக்கு. அதனால் வந்து உடனடியாக அதிகாரி வந்து அதை கண்டுபிடிச்சி மற்ற மீண்டும் வந்து அனைத்து தாள்களையும் ஓஎம்ஆர் ஷீட்டுகளையும் மீண்டும் கரெக்ஷன் பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதனை தொடர்ந்து இந்த மிஷினில் திருத்தப்பட்ட டிஎன்பிசி குரூப் 4 ரிசல்ட்டும் மீண்டும் திருத்தப்படுமா? ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் ரிசல்ட் வருவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா, மீண்டும் தள்ளி போகுமா அப்படிங்கிற மாதிரி. ஸோ மீண்டும் திருப்ப ஆரம்பித்தா அதுக்கு இன்னொரு 3 மாதம் ஆகிடும் இல்லைங்களா? ஸோ அதனால் மீண்டும் தாமதம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி தேர்வர்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதற்கான அப்டேட்டை தான் நாம் கஸ்டமர் கேருக்கு டிஎன்பிசியோட ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி பேசணும். அதில் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அஃபீஷியல் வெப்சைட்டை பாருங்கள், பிப்ரவரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிப்ரவரியில் வந்துடும் அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட்டில் வரும் சார், ஃபாலோ பண்ணுங்கள் சார், அதை தான் சொல்கிறாங்க. ஸோ தேர்வர்கள் எல்லாருமே இந்த டிஎன்பிசி குரூப் 4 ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணும் தேர்வர்கள் நீங்கள் வந்து எல்லாருமே கால் பண்ணி கேட்கணும், சரிங்களா? நிறைய பேர் நீங்கள் வந்து ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேட்கணும். நிறைய ஹெல்ப்லைன்ஸ் கால்ஸ் போகும்போது அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் அதே போல் இந்த மாதிரி ரிசல்ட்டு ஸ்கேனிங் மிஷின் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வரும்போதும் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணும்போதும் இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் நிறைய. அதனால் வந்து ஆல்ரெடி டிஎன்பிசி குரூப் 2க்கு அந்த மாதிரி தான் நடந்தது. நிறைய சோஷியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து வைரல் ஆனதை தொடர்ந்து உடனடியாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது உண்மையா பொய்யா, ரிசல்ட் வருவதில் என்ன சிக்கல் என்பது குறித்து செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தாங்க டிஎன்பிசி தரப்பில் இருந்து. ஸோ அந்த டிஎன்பிசி விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணணும். இதுக்காக ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி மறக்காமல் டிஎன்பிசியோடைய ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி கேளுங்க, ரிசல்ட் எப்போ வரும் டிஎன்பிசி குரூப் 4க்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு செய்தி பரவிட்டிருக்கு உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் கூடிய விரைவில் ரிசல்ட் கொடுத்த அப்டேட் வந்து டிஎன்பிசி தரப்பில் அஃபீஷியலாக டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ அதற்கு நீங்கள் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணுறது மிகவும் அவசியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டிஎன்பிசி தொடர்பான இது போன்ற தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக தர முடியும். நன்றி.